வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ தாங்க. ஸோ ஒரு பயங்கரமான ஹெட்செட் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது இன்றைக்கி வந்துருச்சு. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ பயங்கரமான ஹெட்செட்னு சொன்னதால தான் நாங்களே அதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கோம், உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போய் டவுன்லோட் பண்ணுங்கள், அப்போ தான் அது எவ்வளோ கெப்பாசிட்டி ரிவ்யூ அதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஸோ அப்புறம் என்ன, வழக்கம் போல் வாங்க வீடியோக்குள்ளார. இதுதான் அந்த பாக்ஸு. ஃபஸ்ட்டு நம்ம கையெல்லாம் கிழிச்சிடலாம், செமையாக இருக்குது. இந்த கையை கிழிச்சிடலாங்கிறேன், நம்ம பாக்ஸ் கிழிச்சிடலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் கிழிச்சிக்கலாம். எத்தனை டேப்பு பா. ஓகே, பாருங்கள், ஃபைனலாக ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க, செமையாக இருக்குது. பாக்ஸே பார்த்திங்கன்னா பயங்கர மாஸாக இருக்குதோ பாருங்கள், செமையாக இருக்குது. இது நாங்கள் எங்களோட ஆன்லைன் கிளாஸ்க்காகவும் நம்மளோட யூடியூப் வாய்ஸ் ஓவரிங்காகவும் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா டப்பாவே பயங்கர மாஸாக இருக்குது. வழக்கம் போல் இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உங்களுக்கு வேணும்னா போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இது எவ்வளோ நேரம் தான் நம்மளும் பிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதை சீக்கிரம் பிச்சு முடிங்கப்பா. ஸோ பார்த்திங்கன்னா டேப்பை பிரிக்கிறது தான் இதில் கஷ்டம். ஓகே, ஃபைனலாக நம்மளோட ஹெட்ஃபோன் வந்துடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா பயங்கர மாஸாக இருக்குது. பாருங்கள், கலர் எனக்கு இந்த கலர் ரொம்பவே பிடிக்கும். நம்ம டெக்ஸ்ட்லலாம் கூட இந்த கலரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பாருங்கள், கேபிள் கொடுத்துருக்காங்க சார்ஜ் போடுறதுக்கு அந்த கேபிள். இது ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்டு. ஸோ இதில் கூட நீங்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணலாம். பாருங்கள், மாஸாக இருக்குது. இதோ பாருங்கள் மக்களே, இதுதான் இந்த ஹெட்ஃபோன். பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, காதில் போட்டாலாம் ஒன்றும் வலிக்கலாம் இல்லை. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த பாட்டை போட்டு நம்ம கேட்டோம்னா நம்ம பேசுகிறது நமக்கே கேட்காது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா காது கிளியிற சவுண்டுங்க. ஸோ பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த வெளியிலலாம் ஒரு டூருக்கோ இல்லை இப்போ நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கோ போனால் இது எதுக்காவது சும்மா நம்ம பாட்டு கேட்குறதுக்கு ட்ராவல் பண்ணலாம். அப்போ பெரிய பாக்கெட்டாக இருந்துச்சுன்னா அதை பாக்கெட்டில் கூட வச்சுட்டு போகலாம், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ பாருங்கள், பயங்கரமானதோ பாருங்கள், ஸ்பீக்கர் இங்கே இருந்து தான் நமக்கு இங்கே சவுண்டு வருது. ஸோ கலரும் பயங்கரமாக இருக்குது. வழக்கமாக லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கோம், போய் வாங்கிக்கோங்க. பாருங்கள், பார்த்தாலே அப்படியே அருமையாக இருக்குது, காது கிளியிற சவுண்டுங்க. சும்மா இந்த பாட்டு போட்டு கேட்டாலே ஹோம் தேட்டரோட பிச்சுக்குது. ஸோ அது நம்ம ஹெட்ஃபோன் போட்டுட்டு அந்த பாட்டு கேட்குறோன்னு ஒரு ஃபீலே கிடையாது. இது நம்ம இப்போ ஒரு பாட்டு கேட்குறோம்னா அதுக்கு ஃபீலே கிடையாதுங்க சுத்தமாக. ஸோ அப்படி இருக்குது இந்த ஹெட்ஃபோனு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye from Jibu. Bye.